ஸோ 2005 மிகப்பெரிய வெள்ளம் இருந்த ஒரு ஆண்டு. 2020 வந்து நவம்பருக்கு அப்புறம் தொடர்ந்து வரிசையாக மழை பெஞ்சிட்டு இருந்த நிகழ்வுன்னு பார்த்த ஆண்டு. ஸோ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் 2005 இருந்தால் அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் வரிசையாக இருந்துகிட்டே இருக்கும். 2020 மாதிரி இருந்துச்சுன்னா மேபி ஒரு 10-15 நாள் நமக்கு கேப் கிடைக்கலாம். அக்டோபர் இப்போ வானிலை படிகள் வச்சு பார்த்தோம்னா இந்த சலனத்துக்கு அப்புறம் அக்டோபர் 4வது வாரம், நவம்பர் முதல் வாரமும் மேபி கொஞ்சம் ட்ரையாக இருக்கலாம். அது இன்னும் கன்ஃபார்ம்டாக தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஒரு 10-15 நாள் 10 நாள் கொஞ்சம் கேப் இருக்கலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து சலனங்கள் இருக்கிற மாதிரி தான் வானிலை படிவுகள் காட்டுது. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு சலனம்ங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த சலனம் எங்க நகருதோ அதை பொறுத்து மழை இருக்கும். அது சலனம் குறிப்பிடுறது நீங்க புயலை குறிப்பிடுறீங்க. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து புயல் வரைக்கும் இது வந்து எது வேணா ஆகலாம்.